வணக்கம் நண்பர்களே. நம்ம வந்து இப்போ அந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அணியில் வந்து முன்னாள் வீரராக வளம் வந்து அதேமாரி தோனிக்கு வந்து ரொம்ப நெருங்கிய நண்பரான ஆர்பி சிங் அவர்களுடைய தந்தை பார்த்தீங்க அப்படின்னா கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்து போயிருக்காரு. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கொரோனா ரெண்டாவது அலையினுடைய தாக்கம் வந்து ரொம்ப உச்சத்தில் போயிட்டுருக்கு. ஆயிரக்கணக்கானோர் பார்த்தீங்கன்னா உயிரிழக்கக்கூடிய அவலத்தில் தான் வந்து இந்தியா இருக்குது. குடும்பத்தில் ஒருத்தருக்கு வந்து தொற்று ஏற்பட்டுச்சு அப்படின்னாலே ஒட்டுமொத்த குடும்பத்தையுமே அது வந்து பாதிக்குது. அதுலேயும் வந்து கிரிக்கெட் வீரர்களுடைய தந்தை மரணம் அப்படிங்கிறது தொடர்ந்த வண்ணம் வந்து இருக்குது. சமீபத்தில் தான் வந்து சக்காரியா அவர்களுடைய தந்தை வந்து உயிரிழந்து போனார். அவங்களை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா பியூஷ் சாவ்லாவினுடைய தந்தையும் வந்து உயிரிழந்து போனார். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆர்பி சிங் அவர்களுடைய தந்தையும் வந்து உயிரிழந்து போயிருக்காரு. கொரோனா பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் வந்து மகாராஷ்டிரா, தமிழ்நாடு, ஆந்திரா, டெல்லி, கர்நாடகா, தெலுங்கானா ஆகிய மாநிலங்களில் தான் வந்து ரொம்ப வேகமாக வந்து பரவி வந்துட்டுருக்கு. கடந்த ஒரு 24 மணி நேரத்தில் வந்து புதுசாக 348421 பேருக்கு பார்த்தீங்கன்னா கொரோனா தொற்று வந்து உறுதியாயிருக்கு. இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 17.52 கோடி பேருக்கு வந்து தடுப்பூசி வந்து போட்டிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சுகாதாரத்துறை வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில் தான் பார்த்தீங்க அப்படின்னா மகேந்திர சிங் தோனியினுடைய நெருங்கிய நண்பரான ஆர்பி சிங்குடைய தந்தையான சிவ் பிரசாத் சிங்கும் வந்து கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டு காலமாயிருக்காரு. இந்த விஷயத்தை வந்து நான் ரொம்ப வருத்தத்தோடு தெரிவிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா ஆர்பி சிங் அவர்களே வந்து தெரிவிச்சிருக்காரு. 2007 வந்து T20 உலகக்கோப்பை இந்தியனை ஜெயிப்பதற்கு வந்து பக்கவலமாக இருந்த ஒரு பிளேயர் தான் வந்து ஆர்பி சிங். இது போன்ற இன்னும் பல கிரிக்கெட் சம்பந்தமான முக்கிய செய்திகளை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.